வணக்கம். இன்றைக்கி நம்ம எப்படி இந்த ஹேண்ட் ட்ரில் யூஸ் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். இது வந்து ஏடி ஸ்டோன்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. ஏடி ஸ்டோன்ஸுன்றது இது மாட்டம் கல். இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். நிறைய பேர் வந்து இது கோல்டு ஃபாயில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ட்ரில் பண்ணுவாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு ட்ரில் பண்ணிடுவேன். ஏன்னா அப்போ தான் அந்த மைன்யூட் டிசைன்ஸ்லாம் போடுறோம் இல்லையா, அதுக்கு சரியாக இருக்கும்ன்றதுக்காக நான் அப்படி பண்ணிடுறேன். நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இது யூஸ் பண்ணுறது மட்டும் நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த ஏரியா இருக்கு இல்லையா, இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பார்த்தா தெரியும். இது மட்டும் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் இது ஃபுல்லாகவே ட்ரில் பண்ணியிருக்கேன் ஜுவல்ஸ்க்கு எல்லாமே. ரொம்ப டீப்பாக பண்ண வேண்டாம். நீங்கள் வேணால் ஒரு ஸ்டோன் வச்சு பாருங்கள். இது இதோ இப்படி உட்காந்துச்சுன்னா போதும். தெரியுதா? இது மட்டும் உட்காந்தா போதும். ரொம்ப உள்ளேயெல்லாம் போயிடக்கூடாது. அப்புறம் நம்ம எம்போஸ் பண்ணும்போது ஸ்டோன் தெரியாது. அதுக்காக. ஓகேவா? தேங்க்யூ.